உறவுகளே வணக்கம். புளிக்குழம்பு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. வணக்கம் என் உறவு சொந்தங்கள் அனைவரும் எப்படி இருக்கீங்களா? இருக்குங்களா? வண்டி பார்த்து ஓட்டுங்க. நைட்டில் பனி ஓவராகுது. ஆமாம், அங்கங்கே பனி ஓவராகிறதுனால குளிர் டயத்தில் ரோடு பள்ளமாக இருக்கிறது எதுவும் தெரிய மாட்டேங்குது. வண்டி நிற்கிறது தெரிய மாட்டேங்குது. வண்டி பிரேக் டவுனாக நிற்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் வண்டி ஓட்டணும். கொஞ்சம் திருட்டு போகிற நடக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். டிரைவருங்க சேஃப்டியாக இருக்கணும். வணக்கம் உறவுகளே.